ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பள்ளிக்கரணை இல்லை வேலைச்சேரி சுற்றி உள்ள ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பள்ளிக்கரணை லேக்கை விசிட் பண்ணி பாருங்க. இங்கே ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பெலிகன் பேர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த பேர்ட்ஸ் காமாட்சி ஹாஸ்பிட்டல் சிக்னலை தாண்டி ரைட் சைடில் இருக்க லேக்கில் இருக்கும். நிறைய பேர்ட்ஸ் இருக்கு. இந்த பேர்ட்ஸ் பார்க்கறதுக்காகவே நிறைய மக்கள் வந்துட்டு போகிறாங்க. இந்த பேர்ட்ஸ் சீசனுக்கு வந்துட்டு போகும்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க குளத்தில் இருக்க மீன் எல்லாமே பிடிச்சி சாப்பிட்றத பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கு. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கூட்டிட்டு போங்க. இந்த பேர்ட்ஸை பார்த்து அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு சீசனுக்குமே இங்க வரும்னு சொல்றாங்க. இந்த சீசனுக்கு வந்திருக்கு. இதை மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. பை.